கோவை அரசு மருத்துவமனைக்கு பாலிசோம்னோகிராஃபி என்ற பரிசோதனை கருவி ரோட்டரி சென்ட்ரல் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. சென்னைக்கு அடுத்து கோவையில் இந்த பரிசோதனை வசதி உள்ளது. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு ஏற்படும் குரட்டை பாதிப்பை கண்டறிய கருவி உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு, இதய துடிப்பு போன்றவையும் காட்டுகிறது. தூங்கும் போது குரட்டையால் அப்னியா எனப்படும் மூச்சடைப்பு சிலருக்கு ஏற்படுகிறது. தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டறியும். இந்நோய் உள்ளவர்கள் வாகனம் ஓட்டும் போது அதிக தூக்கத்தினால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. பாதிப்பு இருந்தால் சிகிச்சை பெற வேண்டும் என டீன் நிர்மலா கூறினார்.